ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு நற்கருணை வழியாக பேதுருவை பார்த்த அதே பார்வை, என் மகனே, இன்று சேவல் 2 முறை கூவும் முன்பாக 3 முறை என்னை மறுதலிப்பாய் என்று நம் பலவீனங்களை அறிந்து பேதுருவிடம் சொன்ன அதே ஆண்டவர் இதோ நம்மை பார்க்கிறார். பேதுருவின் கண்களில் கண்ணீரோடு ஜெபித்தார். ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பார்வை என்னை பார்க்கிறது ஆண்டவரே. நன்றி இயேசுவே. என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து முழந்தாள் படியிட்டு, முடிந்தவர்கள் முழந்தாள் படியிடுங்கள். ஆண்டவருக்கு மரியாதை செய்வோம். ஹல்லேலூயா. நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்று தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, 4ஆம் தேதி. ஆலயம் சென்று சிலுவை பாதையில் கலந்து கொள்ள வேண்டிய நாள். அன்புக்குரியவர்களே, திருப்பலியை தினந்தோறும் பார்ப்பவர்கள், பங்கேற்பவர்கள் நிச்சயமாக பங்கேற்க மிக முக்கியமான நாள். அதிகாலை ஜபத்தில் 568வது நாள். இன்று பகல் 10 மணியிலிருந்து 12 மணி வரை அருட்தந்தை ஜான் கென்னடி அவர்கள் மதுரையிலிருந்து நமக்கு உபவாச ஜபத்தை நடத்த இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, ஆசீர்வதியும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உபவாசத்தோடு இருக்க வேண்டிய நாள். அன்புக்குரியவர்களே, 18 வயதிற்கு மேல் 50 வயதிற்கு உட்பட்டவர்கள் அனைவரும் உபவாசத்தோடு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒருவேளை உணவை தவிர்த்து ஒரு சந்தி இருந்து சுத்த போசனம் மேற்கொண்டு அனுசரிக்க வேண்டிய திருச்சபையினுடைய கட்டளை நாள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எரேமியா 32:27 படியாக அன்பார்ந்தவர்களே, நம் பொருத்தனைகளையும் நினைத்து பார்ப்போம். ஹல்லேலூயா. நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ? ஹல்லேலூயா. அப்பா, எங்கள் பொருத்தனைகளை பார்ப்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆசீர்வதித்து ஆண்டவரே, இயேசு ராஜாவே, வழி நடத்தி ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த அன்பில் நிலைத்திருக்க செய்வீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிச்சிட்டே இருங்க. இயேசுவே, நன்றி இயேசுவே. பராக்கின்றி துதிங்க அன்புக்குரியவர்களே. இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. சகோதரி மலர்விழி அவர்கள் ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்களில் நம்முடைய உழைப்பின் பயனை பகிர்ந்து வாழ்தலே சிறந்த நோன்பு என்று இன்றைய அருமையான திருப்பலியினுடைய வாசகங்களின் அடிப்படையில் சிறந்த ஒரு நல்ல ஒரு இறை புகழ்ச்சியை, ஹல்லேலூயா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. சகோதரர் இருதயம் அவர்கள், ஆம் அன்புக்குரியவர்களே, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நோக்கி நாம் போக வேண்டும்.
அப்பா, நான் தவறு செய்தேன், சிந்தை சொல் செயலால் கடமையில் தவறியதால் ஆண்டவரே நான் பாவம் செய்தேன், ஆண்டவரே என் கண் பாரும், ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடம் சரணடையக்கூடிய நாள். அன்புக்குரியவர்களே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நல்ல ஒரு பாவாரிக்கை செய்வதற்காக ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 28:13 இன்றைய மன்னாவின்படி தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார்கள். ஹல்லேலூயா. அருமையான ஒப்புரவு அருட்சாதனம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. பெற்றுக்கொள்வதற்கு உறுதி எடுங்கள். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆண்டவர் நம்மை மீண்டும் கேட்கின்றார், என்னை நேசிக்கின்றாயா என் மகனே மகளே, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வெள்ளிக்கிழமை இன்று ஆலயம் சென்று பாடுபட்ட சுருவத்தை நோக்கி பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரே, முள்முடி காயங்களில் இருந்து வழிகின்ற ரத்தம் ஆண்டவரே, இயேசுவே, என் சிந்தையால் என் கண்ணின் பார்வையால் ஆண்டவரே, கேட்ட வார்த்தையினால் பேசிய வார்த்தையினால் ஆண்டவரே, இயேசுவே, நான் செய்த பாவத்துக்காக நீர் ரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே. அப்பா, நான் அந்த பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும்படியாக ஆண்டவரே உறுதி கூறுகிறேன் என்று சொல்லுங்க. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே. உடல் காயங்களை எண்ணி பார்க்கும் பொழுதும் கை கால்களின் காயங்களை எண்ணி பார்த்து ஆண்டவரே, அவற்றால் செய்த பாவங்களை ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தம் சிந்தி மன்னித்தீர் ஆண்டவரே. ஐயா, நான் மீண்டும் செய்யாதபடி ஆண்டவரே ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்போம். இயேசுவே, ஆண்டவர் கேட்கின்றார், என்னை நேசிக்கின்றாயா மகனே மகளே, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? அவர் பாதம் இடறி கீழே விழும் அளவுக்கு பாரமான சிலுவையை சுமந்து சென்றதை கண்களில் எண்ணி பாருங்கள். பாவத்தின் அகோரத்தை பார், உன் பாதகத்தின் முடிவினை பார். சிலுவை பாதை செய்வதற்கு தவறாதீர்கள் அன்புக்குரியவர்களே. பாவத்தின் அகோரத்தை பார், உன் பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாம் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்கள் குற்றப்பழிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இன்றைய முதல் வாசகத்தில் ஏசாயா அவனுடைய புத்தகம் 58:7, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லாத வறியவர்களை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையில்லாதவர்களை காணும் பொழுதே அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாததும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு என்று ஆண்டவர் அழைக்கின்றார். ஒரு புதிய நோன்பை ஆண்டவர் அழைக்கின்றார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதுக்காக உபவாசம் இருப்பதும் மற்றும் பரித்தியாகங்கள் செய்வதும் நோன்புதான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு அதைவிட மேலான ஒன்றை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. திருப்பாடல், இன்றைய திருப்பாடல் 51:17 சொல்லப்பட்டபடி கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சம். நொறுங்கிய நெஞ்சம். ஆண்டவரே, நான் தப்பு செஞ்சுட்டேன் ஆண்டவரே, என்னுடைய தவறால தான் உங்களுடைய காயங்கள் ஆண்டவரே. கடவுளே, நொறுங்கிய உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை என்று தாவீது அரசர் இன்றைய திருவழிபாட்டிலே அழைக்கின்றார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இன்றைய நற்செய்தி பகுதியிலே மணமகனோடு இருக்கும் வரை அவர்கள் நோன்பு இருக்க வேண்டியது இல்லை என்று ஆண்டவர் அறிவுரை கூறுகிறார். நாம் பாவம் செய்ததால் ஆண்டவரை விட்டு தூர வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நோன்பிருந்து பாவத்தை விட்டு விடுவதாக வாக்கு கொடுப்பதற்கு ஹல்லேலூயா ஆண்டவரிடம் வருவோம். ஹல்லேலூயா. பாவம் பாரா பரிசுத்தர் நான்,
பாவி உன்னை அழைக்கின்றேன் வா. என் மகனே மகனே, பாவம் பாரா பரிசுத்தர் நான். பாவி உன்னை அழைக்கின்றேன் வா. உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றே பாதம் தன்னில் இலை பாரவா. அல்லேலூயா. இதுக்கு மேல என்னதான் வேணும்? ஆண்டவரே, என் பாவங்களை ஆண்டவரே செந்தூரம் போன்று சிமந்திருக்கிற என் பாவங்களை ஆண்டவரே மன்னித்து என் இருதயத்தை, என் மனதை, என் ஆத்மாவை வெண் பஞ்சு போல மாற்றுவது ஆண்டவரே இயேசுவே உம்முடைய பரிசுத்த அன்பின் திட்டம் தகப்பனே. இந்த தவக்காலத்தில் நானும் என் குடும்பத்தாரும் நான் சார்ந்தவர்களும் யார் யார்கிட்டையெல்லாம் பேசணும் அவங்கள்ட்டையும் ஆண்டவரே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு இருப்பதற்கு ஆண்டவரே நான் வழிகாட்ட. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வானம் பூமி நான் படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். பாவத்தால நீ என்ன இழந்திருக்கிற மகனே, நான் உன்னை இழந்திருக்கிற மகனே. வானம் பூமி நான் படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பியதால் ஓடி வந்தேன் மானிடனாய். அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த உபவாச நாளிலே தகப்பனே இயேசுவே நோன்பிருந்து ஒரு சந்தி இருந்து ஆண்டவரே சுத்த போசனம் அனுசரித்து ஆண்டவரே உம்முடைய பாதங்களில் ஆண்டவரே இந்த நாளை ஆண்டவரை சிறப்பிப்பேன் தகப்பனே. உமக்கு நான் பெருமதிப்பு கொடுக்கிறேன் என்பதை அதில் காட்டுவேன் தகப்பனே. நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. அந்த அன்பை வெளிக்காட்டுங்க அன்புக்குரியவர்களே. உங்களை மிகவும் நேசிக்கிறவர்கள், ரொம்ப நேசிக்கிறவர்கள் உங்கள் அருகில் இருந்து பயணப்படும் பொழுது திடீர்னு ஒரு விபத்துல கிழிஞ்சி செத்துட்டாங்கன்னு வைங்களேன், அன்றைக்கு பூரா உளிஞ்சிருவோமா? சாப்பிடுவோமா? அன்புக்குரியவர்களே, சாப்பிடுவோமா? 3 நாள் பட்டினி கிடப்பேன். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த அன்பு ஆண்டவரே எனக்காகவே இந்த உலகத்திற்கு வந்து தகப்பனே என் பாவ மன்னிப்புக்காக ஆண்டவரே ரத்தம் சிந்தி மரித்தவரை இந்த முதல் வெள்ளிக்கிழமையிலே நான் எடுக்கின்ற இந்த உபவாசம் மற்றவருடைய தூண்டுதல்களால் அல்ல ஆண்டவரே. இயேசுவே, என் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நோக்கி உம்முடைய பரிசுத்த சிலுவையை சுமப்பவளாக என்னை மாற்றுவதற்கு ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கின்றேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே. இயேசுவின் அன்பை, ஆமென் ஆமென். அளவில்லா அன்பு, அதிசய அன்பு. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆழம் அகல நீளம் எல்லை காணா அன்பு, களங்கம் இல்லா அன்பு, கருணை சேர் அன்பு. அவரை நோக்கி பார்த்து அவருடைய பரிசுத்த சிலுவையை சுமப்பவர்களாக மாறுவோம் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. நம்முடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், உள்ளுக்குள்ளே இருக்கிற பாவ குத்தல்கள், குடைச்சல்கள் அனைத்தையும் எண்ணி பாருங்க. அவர் தன்னுடைய சிலுவையில் சுமந்து நமக்கு முன்பாக சென்று ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவரோடு இணைந்து ஜெபிப்போம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. துதிச்சிட்டே இருங்க. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆமென் ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவேன் ஆண்டவரே. சிலுவை சுமந்து